ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெல்கம் டு another குக்கிங் வீடியோ ஆஃப் ஜாலி குக்கிங் வித் ஏபி. நம்ம சேனலை இப்போதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல நல்லா ஸ்பைசியான காளான் சுக்கா வறுவல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துக்கலாம். 250 கிராம் காளானை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் போட்டு உப்பு போட்டு கழுவிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி இலை, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 காய்ந்த மிளகாய், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் மிளகு. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் இந்த இன்க்ரீடியண்ட்டை மட்டும் மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு காட்டுறேன். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் தான் நீங்கள் அரைச்சி பவுடர் பண்ணிக்கணும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு. இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு உங்களுக்கு ஜூஸியாக வரணும். அது வரைக்கும் இந்த தக்காளியை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த தக்காளி நல்லா வெந்து உங்களுக்கு ஜூஸியாக வந்துருச்சு. இப்போது மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பவுடரையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது 1லேருந்து ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் இந்த ஆயிலில் இதை நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விடுங்க. பாருங்கள், 3 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நம்ம காளானை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காளானில் அந்த மசாலாலாம் நல்லா எல்லா பக்கமும் பரவுற மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். திரும்பவும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணேன். காளான்லாம் உங்களுக்கு நல்லா வெந்துருச்சு. அதிலிருந்து வந்த தண்ணி உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை நம்ம நல்லா ட்ரை பண்ணணும். ஸோ ஓப்பன் பண்ணி வச்சு தான் குக் பண்ண போகிறோம். அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா எப்படி ட்ரை ஆகி வந்திருக்குன்னு. அவ்வளோதான், இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. பாருங்கள், நல்லா காரசாரமான காளான் சுக்கா வறுவல் ரெடி. சூப்பராக வந்திருக்கு. எப்படி நல்லா உங்களுக்கு சுருண்டு நல்லா உங்களுக்கு சூப்பராக நல்லா கலராக வந்திருக்குன்னு பாருங்கள். நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு சுக்கா ஃப்ரை. இது எல்லா சாதத்துக்குமே சைட் டிஷ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஆவி பறக்க பறக்க ரொம்பவே நல்லா வாசனையாக ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அகைன் இன்னொரு வீடியோவோட உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் சப்போர்ட்டிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை தேடி வந்துட்டே இருக்கும். பை பாய்.